ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு கசாயம் ரெடி பண்ண போறோம். அந்த கசாயம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, சளி, இருமல், தொண்டையில ஒரு மாதிரி கரகரப்பு இருந்துச்சுன்னா தொண்டை வலிக்கும். நம்ம தண்ணி குடிச்சாலோ எச்சில் முழுங்கும் போதோ தொண்டை வலிக்கும். அந்த மாதிரி நேரத்துல சளி இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு மூச்சு விடுறது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல இந்த கசாயத்தை குடிச்சோம் அப்படின்னா படிப்படியா குறைஞ்சிரும். ஸோ இந்த கசாயம் ரெடி பண்றது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு பாருங்க, இப்போ நம்ம இந்த 1 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் தண்ணி அரை டம்ளர் வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த கசாயத்தை ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஓமவல்லி இலைய இதுல போட போறோம். ஓமவல்லி இலைய நல்லா அலசியாச்சு. அலசினதுல இந்த மாதிரி உடஞ்சிருச்சு. ஓமவல்லி இலைய போட்டாச்சு. இத கற்பூரவல்லி இலைன்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாலும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நாங்க இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். ஸோ இது ஓமவல்லி இலை. நீங்க கற்பூரவல்லி இலைன்னு கூட சொல்லலாம். இது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. அந்த இலையை போட்டாச்சு. 2 வெத்தலை, சின்ன சின்ன வெத்தலை, 2 வெத்தலை நமக்கு உடம்புக்கு முடியலனாலே ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். அதுலயும் சளி எல்லாம் பிடிச்சதுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு மாதிரி எப்பவுமே டயர்டா இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி வெத்தலை எல்லாம் நம்ம கசாயம் வச்சு குடிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு சுறுசுறுப்பை தரும். அதுக்காக வேண்டி 2 வெத்தலை போட்டாச்சு. நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும் நல்லா. இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் போல கிராம்பு, ஒரு 4-5 கிராம்பு, அப்புறம் ஒரு 10 மிளகுக்கு மேல எடுத்துக்கிட்டு இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க எப்படி வேணாலும் அம்மியில அரைக்கலாம், இல்லைன்னா உரல்ல இடிக்கலாம், மிக்சியில கூட அடிச்சு எடுத்துட்டு வாங்க. இதை பொடி பண்ணி எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்துக்கலாம். நம்மளும் கொதிக்குது. இப்போ நம்ம மிளகும் கிராம்பும் பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா வத்திருச்சு பாருங்க. 1 டம்ளர் அளவுக்கு ஊற்றணும். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு வத்திருக்கு. நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. ஆறவும் செஞ்சிருச்சு. நல்லா ஆற வச்சாச்சு. இதை நம்ம காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் குடிக்கணும். நல்லா பாருங்க, அரை டம்ளர் அளவுக்கு வத்திருச்சு. கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கு அப்புறமா இதோட நம்ம தேன், இல்லைன்னா நாட்டு சக்கரை, இல்லைன்னா பனங்கற்கண்டு, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு இதை குடிக்கலாம். இப்போ நம்ம தேன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சளி, இருமல், மூச்சு விடுறதெல்லாம் சிரமம், தொண்டையில கரகரப்பு, அந்த எச்சில் விழுங்கும் போதெல்லாம் வலிக்கும் பார்த்துங்களா, அதை மாதிரி எல்லாம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தலையும் வலிக்கவே வலிக்காது. இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான மருந்து. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.